ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆன் தி பாண்டியன் சேனலில் இன்றைக்கி ஒரு ரிவ்யூஸ் வீடியோஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கைக்கு போடுற அந்த கவர் தான் எடுத்துக்க. அந்த கவரில் நிறைய ரிவ்யூஸ் இருக்குது. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடாத எப்படியெல்லாம் ரிவ்யூஸாக யூஸ் பண்ணான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது வெளியூர் டூர் போகும்போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4 பேர் தான் ஒரு ஃபேமிலியில் ஓரளவு இருப்போம். 4 பேர்த்தோட ப்ரஷ்ஷையும் வச்சுருக்கோம். ஒரு சின்ன பேஸ்ட் 1 வீக் தங்கிறதுக்கு இந்த சின்ன பேஸ்ட்டு போதும். இந்த மாதிரி பாருங்கள், அடியில் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ப்ரஷ்ஷோட ஒரு ப்ரஷ்ஷு டச் ஆகாத தனித்தனியாக எப்படி கவர் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். பேஸ்ட்டு வாங்குகிற அந்த பாக்ஸை கூட நம்ம தூக்கி போடாத அதுக்குள்ளார இந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் பார்க்க நல்லா நீட்டாக பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட் ஐடியா, குழந்தைங்களையும் வெளியூர் கூட்டிகிட்டு போகும்போது எப்படி ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கு பேனா, பென்சில், எரேசர் எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற திங்ஸை கூட ஒயிட்னர் இந்த மாதிரி உள்ளதை இந்த மாதிரி பாருங்கள், ஒரு விரலுக்கும் 2 பேனா வரைக்கும் வைக்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக வச்சுட்டு இதையும் க்ளோஸ் பண்ணி அப்படியே ஒரு பாக்ஸில் வச்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஒரு பர்ஸில் போட்டு கூட எடுத்துகிட்டு போகலாம். வேஸ்ட்டாக இந்த கவரை தூக்கி போடாத பாருங்கள். அடியில் அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் பர்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், குழந்தைங்க எங்கேயாவது ட்ராயிங் போட்டியில் கலந்துருந்தாங்கன்னா ப்ரஷ் எல்லாம் ஒன்றோட ஒன்று வச்சிங்கன்னா அந்த கலர் கொஞ்சம் இருந்தாலுமே ஒட்டிக்கும். இந்த மாதிரி கலர் பண்ணுற ப்ரஷ்ஷை கூட தனித்தனியாக இந்த மாதிரி வச்சு கூட குழந்தைங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கும்போதுமே நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி தனித்தனியாக வச்சிங்கன்னா நல்லா சேஃபாகவும் இருக்கும், பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். அடியில் கவர் பண்ணிவிடுங்க, அப்போ தான் பிரியாத அப்படியே இருக்கும் ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா. நெக்ஸ்ட்டு, நம்ம வெளியூர் கிளம்புனாவே முதல்ல எடுக்கிறது ஃபோனோட சார்ஜரு, மைக்கு, ஃபோனுக்கு தேவையான திங்ஸையும் இந்த மாதிரி சின்னதாக ரோல் பண்ணிவிட்டு இதில் கவர் பண்ணிட்டா சேஃபாக இருக்கும். இந்த மாதிரி ஃபோனுக்கு என்னென்ன திங்ஸ் உங்களுக்கு தேவையோ, சார்ஜர், மைக்கு, அந்த மாதிரி எல்லா திங்ஸையுமே இதில் நீங்கள் ஸ்டோர் பண்ண முடியும். ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சின்னதாக மடக்குனா தான் உள்ளுக்கு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்னதாக மடிச்சுட்டு கூட இதை பேக்கில் அப்படியே வச்சுக்கலாம், இல்லைனா ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக தூக்கி போட கவரில் எவ்வளோ நம்ம ரியூஸாக யூஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். சின்னதாக மடிச்சுட்டு இதையும் ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ ஆர்கனைஸ் பண்ணி வெளியூருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே ஒரே கவர்லேயே கவர் பண்ணிட்டேன் பாருங்கள். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். இந்த கவரில் ஒரு ஃபிங்கரோட கவரை மட்டும் நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். எங்கேயாவது வெளியூர் போகும்போது குழந்தைங்களோட மருந்தெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போவோம். அந்த மருந்து பேக்கில் வைக்கும்போது வெளியே லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கவரை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் மூடினீங்கன்னா லீக்கே ஆகாது. அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வளையல் போடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் கிளம்பும்போது அடிக்கடி நம்ம வளையல் மாற்றுவோம். அந்த மாதிரி மாற்றும் போது ஒரு சில வளையல் சின்னதாக இருந்தால் போட கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வளையல் போடுறது கூட இந்த கவரை நீங்கள் யூஸ் பண்ணி வளையல் போடலாம் பாருங்கள். இப்போ இது நான் போடுறது சின்ன சைஸ் வளையல் தான் பாருங்கள். எப்படி போட்டேன் அந்த வளையல் பாருங்கள். என் கையில் போட்டதுமே தெரியும் இது எவ்வளோ சின்ன சைஸுன்னு. மறுபடியும் நீங்கள் கிளட்டுறதுக்கும் கூட இந்த கவரையே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ மறுபடியும் கலட்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாக கலட்டணும். கலட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள் கலட்டிட்டேன். போடுறதுக்கும் யூஸ் பண்ணலாம், கிளட்டுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி லெக்கின்ஸ் பேண்ட்லாம் காலில் போடும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி கேரி பேக்கோட கவரை நீங்கள் காலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபிங்கரை சின்னதாக கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். கட் பண்ணிட்டேன். இதில் நான் என்னதுன்னா ஹேண்ட் வாஷ் எது வேணாலும் நீங்கள் ஆலிவேரா ஜெல்லு, ஃபேஸ்க்கு போடுறது ஏதாவது நீங்கள் வெளியூர் ட்ராவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா பாக்ஸில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சின்னதாக கவரை ஃபிங்கரோட கவர் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சிட்டு நல்லா கவர் பண்ணிக்கோங்க. ஹேண்ட் வாஷு, ஃபேஷியல் எது வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக கவர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். நெக்ஸ்ட்டும் ஒரு ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். ரிங் போடும்போது ஒரு சில டைம் ரிங் போட ரொம்ப டைட்டாக கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி கையில் நம்ம ரிங் போடுறதுக்கும் கூட இந்த கவரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். எந்த விரலில் ரிங் போடுறோமோ அந்த கவரை போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ ரிங் போட்டிங்கன்னா ஈஸியாக நம்மளால் போட முடியும். பாருங்கள் எவ்வளோ சின்ன மோதிரம். இந்த கவரை யூஸ் பண்ணி போட்டுட்டேன் பாருங்கள். போட்டுட்டு இந்த கவரை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஐடியாவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியாவில் எந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நான் ஃபோன் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அமேசானில். அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ்
இந்த ஃபோனை உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபோனோட நேம் வந்து ரெட்மி 10 ப்ரோ தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரே ஃபோனை வச்சு தான் எங்கள் பசங்க ஹோம்ஒர்க் செய்வாங்க. நான் வீடியோ எடுக்கணும், ரெக்கார்ட் எடுக்கணும். நான் மோஸ்ட்லி நைட்டில் தான் வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணுவேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, வீடியோக்காக ஒரு ஃபோன் வாங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த ஃபோன் நாங்கள் வாங்கியிருக்கோம் பாருங்கள். பசங்களுக்கும் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு டைம் அதிகமாக ஆகுது, வீடியோ எடுக்கமுல ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் சரி ஒரு ஃபோனு நம்ம புதுசாக வாங்கிடலான்னு வாங்கியிருக்கோம் பாருங்கள். இந்த கம்பெனி எப்படி இருக்கும், இந்த ஃபோனோட ரேட்டு வந்து 16,000. இதில் என்னென்ன திங்ஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். இது கூட ஒரு சின்ன கவரு, சார்ஜர் இதெல்லாம் தான் வந்தது. இந்த ஃபோனை பார்த்துட்டு எப்படி இருந்தது, நல்ல கம்பெனி தானே என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பிளாக் கலர், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருந்தது. கேமராவும் நல்லா கிளியராக இருந்தது. பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.